வெல்கம் டு ஹாப்பி ஹோம்ஸ் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ரெண்டு ஐடென்டிக்கல் விலாஸ் என் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டுமே வந்து சூப்பரான 3 BHK விலா. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 4.5 கிலோமீட்டர்ஸ். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 4.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மாடம்பாக்கத்தில் ஜியான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னு ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸ். அந்த ஸ்கூல் ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு 30 feet ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஐடென்டிக்கல் விலாஸு. ரெண்டுமே வந்து 3 BHK டியூப்ளெக்ஸ் விலாஸு. ஸோ இது வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஆல்ரெடி அவுட் முடிஞ்சிச்சு. உள்ளுக்குள்ளே சிமெண்ட் ஒர்க்கிங் இதெல்லாம் அந்த பூசு வேலை அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போயிட்டுருக்கு. அண்ட் உங்களுக்கு அடுத்த மாதம் பை த சேம் டைம் அடுத்த மாதம் ஹேண்ட் ஓவருக்கே இது டோட்டலாக ரெடி ஆகிடும். அந்தளவுக்கு குயிக்காக வந்து ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஏன் இது விலான்றதில் பெரிய அப்பார்ட்மெண்ட் டைம்லாம் எடுக்காது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. 100% வாஸ்து படி பண்ணியிருக்கிறாங்க. பயோசெப்டிக் டேங்க் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பயோசெப்டிக் டேங்க் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. ஏன்னா ரெகுலர் செப்டிக் டேங்க் மாதிரி ஃபுல்லாக வருதோ அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேலைகள்லாம் தேவை இருக்காது. கவர்டு கார் பார்க்கிங். ஸோ ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கவர்டு கார் பார்க்கிங். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே வந்து இதனுடைய எலிவேஷன் இமேஜஸ். ஸோ ஃபினிஷ்டு ஹவுஸ் வந்து இப்படி தான் உங்களுக்கு இருக்கும். இது வந்து இந்த இன்னும் கொஞ்சம் அந்த பூஸ் வேலையெல்லாம் செய்யாத இருக்கிறதால அப்படி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுமே 1600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே. ஃபியூ டிஃப்ரென்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். சொல்ல போனோன்னா வந்து 1615 ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடு, 1673 ஸ்கொயர் ஃபீட் ரோடு. கிட்டத்தட்ட ஸ்பெக் எல்லாமே உங்களுக்கு சைஸ் எல்லாமே முன்ன பின்னா வந்து ஒரே இதுதான். அந்த இடத்துல இருந்தும் ஃப்ரண்ட்லேயும் 2 இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃப்ரண்ட்லேயுமே ஒரு 2 feet வந்து உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வாலுக்கும் வருது. ஸோ இட் இஸ் நாட் ஜஸ்ட் வாட் யூ சீ தேர். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால்லாம் வருது இந்த பில்டிங்கில். ஸோ கம்ப்ளீட் பண்ண எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பாரத் யூனிவர்சிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து பாரத் யூனிவர்சிட்டி உங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸில் வருது. அண்ட் ராஜகீழ்பாக் மேஜர் சிக்னல், இந்த நியரஸ்ட் பெரிய ரோடுனா வந்து அந்த ரோடு தான். ராஜகீழ்பாக் சிக்னலுமே வந்து உங்களுக்கு 3 கிலோமீட்டர்ஸ் ரோட்டில் வருது. உள்ளுக்குள்ளே வர்றது எல்லாமே வந்து பார்த்து தான் செஞ்சுருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வேர்ஸ் ஆகட்டும், சிமெண்ட் ஆகட்டும், ரெட் பிரிக்கில் கட்டியிருக்கிறாங்க. ஸோ குவாலிட்டி ஆஃப் த ப்ராடக்ட் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்கிறது எல்லாமே நீட்டாக தான் போட்டிருக்காங்க. டைல்ஸ்லேருந்து பாத்ரூம் டைல்ஸ்லேருந்து இன்சைட் சிமெண்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் நாச் தான். நான் இது ஏற்கனவே சொல்லிட்டேன். 30 feet ரோட்டில் இருக்குது. ஹேண்ட் ஓவர் டைமு இன்னும் ஒரே ஒரு மாதத்தில் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். CMDA அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ உங்களுக்கு பேங்க் லோனுமே ப்ரீ அப்ரூவ்ட் பேங்க் லோன்ஸ் வந்து SBI HDFC பெரிய பேங்க் லோன்ஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு இருக்குது. அண்ட் இந்த வீடு நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து யூ டோன்ட் ஹேவ் மச் ஆஃப் நம்பர்ஸ். ஒரு 100 வீடு 200 வீடு அப்படிலாம் கிடையாது. இருக்கிறதே 2 வீடு தான். ஸோ குயிக்காக வந்து இது சேல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு விலா 30 feet ரோட்டில் இருக்கிற ஒரு விலா. ஸோ வந்து நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா this would be the best option to consider. ஸ்கூலு மெயினாக வேணும்னு இருக்கிறவங்களுக்கு அப்படியே இந்த பேக் டோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தான் இருக்குது. உங்கள் குழந்தைங்க ஜியான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் படிக்கும் பட்சத்தில் இங்கேருந்து வீடு நீங்கள் அழகாக போகலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு ரெண்டல் இன்கம்மாக நீங்கள் கன்சிடர் பண்ணால் கூட இட் வில் பி அ கிரேட் அசட். ஏன் அப்படின்னா ஸ்கூலை ஒட்டி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தனி ஹவுஸ் உண்டு. அதுவும் இல்லாமல் இது கார் பார்க்கிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ். ரெண்டு வீடுமே நார்த் ஃபேஸிங் டோர் உள்ள ஒரு ஒரு வீடு, நார்த் ஃபேஸிங் டோரு. ஸோ உங்களுக்கு 100% வாஸ்துவும் அதுக்கு மேலே இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இது நான் ஏற்கனவே 2 இருக்குது, 2 வீடு தான்றதால நீங்கள் வெயிட் பண்ணி ரிலாக்ஸ்டாக நம்ம இதை வந்து அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ தட்ஸ் மை பர்சனல் சஜஷன் டு யூ. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். ஆஸ் லாங் அஸ் இந்த பட்ஜெட்டு, இந்த இடம், இந்த விலா இது அழகாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதை வாங்கணும்னு தோணுதுன்னா உடனடியாக கால் பண்ணிடுங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம் இது வந்து வாங்கலாமா வேணாமான்னு ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம். பட் ரைட் நவ் இஃப் யூ ஹேவ் திஸ் பட்ஜெட், இஃப் யூ ஹேவ் திஸ் பிளேஸ் கன்சிடரேஷன் உடனடியாக கால் பண்ணி வந்து பார்த்ததுக்கப்புறம் யூ டிசைட் நீங்கள் வாங்கலாமா வேணாமான்றதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பட் டூ டேக் அன் இன்ஃபார்ம் டிசிஷன். இங்கே வந்து பார்த்துட்டு எனக்கு ஓவராலாக பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்கலாம் இப்போ வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்கிறதால ஃபுல்லாக செங்கலில் தான் கட்டியிருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக தான் வந்து பார்க்கப்படுது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் தான் கால் பண்ணோம். இப்போ ப்ரைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் ஆஃப் ஐம் கோயிங் டு டெல் யூ இன் ஆல் இன்க்ளூசிவ் ப்ரைஸ். நீங்கள் வந்து இதுலேருந்து நெகோஷியேட் பண்ணல, அதாவது பேரம் பேசல அப்படின்னா இதே ப்ரைஸை கொடுத்து நீங்கள் ஜாலியாக வாங்கிட்டு போயிடலாம். இல்லை நான் நெகோஷியேட் பண்ணுவோம் அப்படின்னா தட்ஸ் டோட்டலி அப் டு யூ. நீங்கள் வந்து நெகோஷியேட் பண்ணி ஒரு நல்ல ஒரு டீல் வந்து நீங்கள் கிராக் பண்ணலாம். ஸோ இங்கே 2 விலா இருக்குது. 2 விலா பார்த்தீங்கன்னா 1615 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற விலா, 1616 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற விலா வந்து இந்த விலா. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1.18 crores, அதாவது 1,18,00,000 ரூபாய் ஆல் இன்க்ளூசிவ் ப்ரைஸு. ப்ளஸ் இது இல்லாமல் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும். அண்ட் நீங்கள் லேண்ட் ஏரியாவுக்கு தான் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஸோ டோட்டல் பில்டப் ஏரியா வந்து நான் சொல்லியிருக்கிறது, ஆனால் அவ்வளோ கிடையாது. லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியா வந்து 1034 சதுர அடி லேண்ட் ஏரியா.
ஸோ இதனுடையது. ஸோ இந்த 1034 சதுர அடிக்கு தான் நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஸோ அதனுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,18,00,000. ஸோ அடுத்த வீடு அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸு 1673 சதுரடி 1673 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியா. அதனுடைய லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1122 சதுரடி. ஸோ 1122 ஸ்கொயர் ஃபீட்டு. அதனுடைய ப்ரைஸு எக்ஸ்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 1,23,00,000 ரூபாய், 1,23,00,000. இது இல்லாமல் நீங்கள் பண்ணுறது ரெஜிஸ்ட்ரேஷன் தான். அண்ட் தெர் இஸ் ஸ்டில் நெகோசியேஷன் பிளேஸ் ஆல்சோ தேர். நீங்கள் வந்து நெகோசியேட் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து உங்கள் சொந்த வீடாக வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரே மாதத்தில் இந்த வீடு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆகிடும். ஸோ மேக்ஸ் டு மேக்ஸ் இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு விழா வாங்கலாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா திஸ் இஸ் யுவர் பெஸ்ட் பிளேஸ் டு கன்சிடர். இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 4.5 கிலோமீட்டர்ஸ் அந்த டிஸ்டன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம இங்கே வந்து செக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, மொபைல் அந்த மாதிரி தான். நீங்களும் இங்கே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். தப்பாக இருந்தால் நீங்கள் ஹாப்பி ஹோம்ஸ் கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறேன். This property is for you if you are looking for villa in this region. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது தேடிட்டு இருந்தால் கூட அவங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கட்டியிருக்கிற டைம்லேயே கேப்சர் பண்ணது மேபி இந்த வில்லா கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. கேட்டால் வந்து சோல்ட் அவுட்னு சொல்லிட்டு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸோ மேக் யூஸ் ஆஃப் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. வில்லா தேடிட்டு இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸ் வேறு எதுவாக இருந்தாலும் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ராப்பர்ட்டி ஓனர்ஸ் யாராக இருந்தாலும் உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறதுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஹாப்பி ஹோம்ஸை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஹாப்பி ஹோம்ஸ் இந்த மாதிரி ஒரு வீடியோ மூலியமாக உங்களுக்கான பையரை உலகத்தில் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் தான் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு பண்ண வேண்டிய நம்பர். இதை அமுக்க அப்படிலாம் நீங்கள் போக தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக ஃபோன் அடித்த உடனே யார் ஒருத்தவங்க ஃபோன் எடுப்பாங்க. ஃபோன் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். ஓகேங்களா? உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேஃபாக இருங்க.